1 ஹவர்ல டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். டிஸ்பிளே எங்கள் கடையில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபரும் இருக்குது ப்ரோ. டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் ப்ரோ. இப்போ என்கிட்ட அந்த டெம்பர் கிளாஸ் இல்லை, நான் மிஷினில் கட் பண்ணி டெம்பர் கிளாஸே போட்டு கொடுத்துருவோம் ப்ரோ. எல்சிடி டிஸ்பிளே ப்ரைஸ் வந்து 600லேருந்து 900 தான் ப்ரோ. நார்மல் டெம்பர் வந்து வெறும் 12 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. நாங்கள் உள்ளே வச்சு பைண்டிங் பண்ணுறப்போ புது டிஸ்பிளேவாகவே வந்துடும் ப்ரோ. ரொம்ப லாங்லேருந்து வரவங்க வந்து கொரியர் போட்டால் நாங்கள் வந்து பண்ணி தரோம் ப்ரோ. 70 rupeesல லோக்கல் பிராண்டு, நீங்கள் எந்த பிராண்டு கேட்டு வந்தாலும் நான் தரேன் ப்ரோ. போட்டு, ரியல்மி எல்லாமே காப்பி இருக்குது ப்ரோ. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் 79 தான் ப்ரோ டெம்பர். எல்லா ஃபோனுக்குமே இருக்குது ப்ரோ. மற்ற கடையில் எப்படி பார்த்தாலும் 100, 150 வாங்கிடுவாங்க ப்ரோ. அந்த 11 டெம்பருக்கு நம்ம கடையில் 79 தான் ப்ரோ டெம்பர் விட்டுருக்கு. டிஸ்பிளேலாம் போயிடுச்சுன்னா சர்வீஸ் பண்ணி தருவீங்களா? டிஸ்பிளே போயிடுச்சுன்னா சர்வீஸ் பண்ணி தரோம் ப்ரோ. 1 ஹவர்ல டிஸ்பிளே சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ நாங்கள். அதேமாதிரி டிஸ்பிளே எங்கள் கடையில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆஃபரும் இருக்குது ப்ரோ. டிஸ்பிளே மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ கிஃப்ட் வந்து நாங்கள் என்னென்ன கொடுப்போம்னா 11 டெம்பரு, கேமரா கிளாஸு, ஸ்கின்னு, பேக்கேஜ் ப்ரோ. இதனால நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் ப்ரோ. சில மாடலுக்கு மட்டும் கிடைக்காது ப்ரோ, எங்கேயுமே பண்ண மாட்டாங்க, ஆனால் நம்ம பண்ணுறோம். சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரோ. சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். அதேமாதிரி 1 ஹவர்ல சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. டிஸ்பிளேலாம் டிஸ்பிளே உடஞ்சி உங்ககிட்ட கொடுத்தா 1 ஹவர்ல டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. இப்போ நம்ம கடையிலே ரொம்ப இதுவாக பண்ணுறது ஓசியை பண்ணுறோம் ப்ரோ. இப்போ ஃபோன் யூஸ் பண்ணிருப்போ கீழே விழுறப்போ மொபைலோட மேலே கிளாஸ் மட்டும்தான் ப்ரோ உடையும். சரிங்களா? ஆனால் உள்ள டிஸ்பிளே நல்லா தான் இருக்கும். காசு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது எடுத்துன்னு போய்ட்டு அப்படியே மாற்றிட்டு புது டிஸ்பிளேவாக போட்டுருவாங்க. 2வது வாட்டி நீங்கள் மாற்றுறப்போ உங்களோட ஒரிஜினல் கிளாரிட்டி போய்டும், காப்பி அதுமாரி தான் வரும். நீங்கள் ஒன்ஸ் டிஸ்பிளே மாற்றுறப்போ உங்களுக்கு 100% ஷோரூமில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது ப்ரோ. ஆனால் மேலே கிளாஸ் மட்டும் மாற்றுறப்போ உங்களுக்கு ஷோரூமில் எந்த டிஸ்பிளே வாங்கினீங்களோ அதே டிஸ்பிளே உங்களுக்கு கிடைக்கும் ப்ரோ. மேலே உடஞ்சிருக்கா? இப்படி கிளாஸ் உடஞ்சிருக்கு தெரியுதா ப்ரோ? கிளாஸ் உடஞ்சிருக்கு, ஆனால் உள்ள டச்சு நல்லாயிருக்கும், டிஸ்பிளே நல்லா தெரியும். இப்போ நம்ம இதை என்ன பண்ணுவோம்னா வாங்க ப்ரோ, இப்போ இந்த கிளாஸ் எப்படி பிரியுது மட்டும் நான் செப்பரேட் மட்டும் பண்ணி காட்டுறேன் ப்ரோ. இது பேர் வந்து செப்பரேட்டர் ப்ரோ. செப்பரேட்டர் ப்ளஸ் வேக்கம் ப்ரோ. இப்போ இந்த டிஸ்பிளே நவராது நீங்கள் எவ்வளோ தான் இது பண்ணாலும் ப்ரோ. இப்போ இந்த கிளாஸ் இறக்குறேன் பாருங்க ப்ரோ. இந்த காப்பர் ஒரு ஹெச்டி மைனூட்டாக இருக்கு. ஆமாம் ப்ரோ, இது பேர் ஸ்ட்ரிங், இது பேர் மிஷின் ப்ரோ. இதெல்லாம் யாரும் லைவாக காட்ட மாட்டாங்க ப்ரோ. புரியுது ப்ரோ, புரியுது. இதை நாங்கள் பண்ணுற மிஷினை பிடிச்சிக்கிறோம். இதை நாங்கள் பண்ணுறோன்னு தான் சொல்லுவாங்களே தவிர லைவாக காட்ட மாட்டாங்க. நம்ம லைவாகவே காட்டுறோம் ப்ரோ. இது எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கே லைவாக தான் பண்ணி தரோம். ப்ரோ தெரியுதா ப்ரோ? கிளாஸ் மட்டும் வருதா? ஆமாம் ப்ரோ, தெரியுதா? இதில் கிளாஸ் தனித்தனியாகவே வந்துடும். இப்போ தெரியுதா ப்ரோ? இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த கிளாஸை இப்போ எடுத்துகிட்டு ப்ரோ இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்மகிட்ட கிளாஸ் இது ஸ்டாக் எப்பயுமே இருக்கும் ப்ரோ. சரிங்களா? இந்த கிளாஸ் என்ன பண்ணுவோம், புதுசாக வச்சுட்டு உள்ளே வச்சு பைண்டிங் பண்ணுறப்போ புது டிஸ்பிளேவாகவே வந்துடும் ப்ரோ. நீங்கள் புதுசு ஷோரூமில் எப்படி வாங்க போகிறீங்களோ அதே டிஸ்பிளே உங்களுக்கு திருப்பி ஈஸியாக கிடச்சிரும். நம்ம 600லேருந்தே ப்ரோ, 600 இருந்தால் உங்கள் டிஸ்பிளே திருப்பி எடுத்துக்கலாம். பழைய டிஸ்பிளேவே திருப்பி 600 இருந்தாலும் எடுத்துக்கலாம் ப்ரோ. அப்புறம் நம்ம டெட் போர்டு வெரியும் பண்ணுறோம் ப்ரோ. டெட் போர்டா? ஆமாம் ப்ரோ, டெட் போர்டு சர்வீஸாக பண்ணுறோம் ப்ரோ. இப்போ ஃபோன் யூஸ் பண்ணினே இருந்து ஆஃப் ஆகிடுச்சு, வெளியே ஒரு கடையில் கொடுத்தேன், அது என்னால் ரெடி பண்ண முடியல சொல்லிட்டாங்க அப்படின்ற போர்டில் எங்ககிட்ட கொடுக்கலாம் ப்ரோ. ஆனால் அந்த போர்டில் எனக்கு டைம் வேணும் ப்ரோ. சரிங்களா? மற்றபடி டிஸ்பிளே ரீஃபிட்டிங்கு, பேட்டரி ரீஃபிட்டிங்கு, சின்ன சின்ன ப்ராப்ளம்னா 1 hour 1.5 hour ரெடி பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. கஸ்டமர் அந்த டைம் வந்துட்டு இருப்பாங்க ப்ரோ. எல்லாமே ஒரே டைமில் பண்ண முடியாது. சரிங்களா? அப்புறம் நம்ம டெட் போர்டு வந்து மைக்ரோஸ்கோப் வழியாக தான் ப்ரோ ரெடி பண்ணுவோம். சரிங்களா? சும்மாலாம் அப்படியே பண்ண மாட்டோம் ப்ரோ. டெட் போர்ட்லாம் மைக்ரோஸ்கோப் வழியாக தான் ப்ரோ பார்த்து ஒன்று பார்த்து தான் ப்ரோ ரெடி பண்ணி இது பண்ணுறோம் ப்ரோ. ப்ரோ எல்லா மாடலும் ஸ்டாக் எனி டைம் இருக்கும் ப்ரோ. இந்த கேமரா டெம்பர் வந்து எதுக்காக போடுவாங்க? இப்போ மொபைல் இப்போ நார்மலாக ஃபோன் இப்படி கீழே இருக்கிறப்போ கேமரா மேலே இருக்கிற கிளாஸ் ஸ்க்ராட்ச் ஆகும் ப்ரோ. கிளாஸ் ஸ்க்ராட்ச் ஆகும், அதனால நம்ம கேமரா கிளாரிட்டி இதுவாகிடும். நம்ம இந்த கிளாஸ் போட்டோன்னா ஸ்க்ராட்ச் ஆனால் இந்த டெம்பர் கிளாஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆனால் கேமரா புதுசாக இருக்கும். ஆமாம், கேமரா புதுசாக இருக்கும் ப்ரோ. ப்ரோ நம்மகிட்ட எல்லா ப்ராடக்ட் எப்படி சேஃப்டி பண்ண எல்லாமே இருக்கும் ப்ரோ. பேக் கேஸ் ஒன்று கொடுத்துருவோம் ப்ரோ, ஒரு ஹெட்செட்டு வித் மைக்கோட கொடுக்குறோம் ப்ரோ. எல்லாம் 279 பண்ணி தரோம் ப்ரோ இதெல்லாம். அப்புறம் டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் ப்ரோ, கிளாஸ் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லை ப்ரோ, டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருவோம் ப்ரோ.
ப்ரோ இப்போ வந்து நம்மகிட்ட வந்து டெம்பர் கிளாஸ்லாம் வந்து வெறும் 79 தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்கோமே. டெம்பர் கிளாஸ்னா நார்மல் டெம்பர்லாம் இல்லை ப்ரோ. நார்மல் டெம்பர் வந்து வெறும் 12 ரூபாய்க்கு பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ நாங்கள். நார்மல் டெம்பர் நீங்கள் 120 ரூபா சொல்கிறீங்களா ப்ரோ? வெறும் 12 ரூபா ப்ரோ. 12 ரூபா 2 ரூபா. ஆமாம் 10 ரூபா ப்ளஸ் 2 ரூபா 12 ரூபா ப்ரோ. நார்மல் டெம்பர்லாம் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. இதெல்லாம் புது ஃபோன் வாங்கினா இந்த டெம்பர் தான் ப்ரோ ஒட்டி தராங்களே. இதை நான் வெறும் 12 ரூபாய்க்கு பண்ணி தரேன் ப்ரோ. சரிங்களா? எல்லா டெம்பரும் எனி டைம் அவைலபிளாக இருக்கும் ப்ரோ. இது வந்து 11D டெம்பர் ப்ரோ. 11D டெம்பர்லாம் எவ்வளோ ப்ரோ? 11D டெம்பர்லாம் 79 பண்ணுறேன் ப்ரோ. ஆக்சுவலாக ஷாப்லேயே 79 தான் பண்ணுறேன். உங்கள் சேனலில் வந்தால் 40 ருபீஸ் பண்ணுவேன். சேனல் பேர் சூப்பர் டிலக்ஸ்னு சொன்னால் 40 ருபீஸ் பண்ணி தரேன் ப்ரோ. ஆமாம் ப்ரோ. உங்கள் சேனல் பேரை சொல்ல என்னோடய வீடியோ பார்த்துக்கணும் ப்ரோ. ஃபுல்லாக அந்த ரெட் லைன் ஃபுல்லாக கீழே வந்துருக்கணும். அப்போ தான் 40 ருபீஸ் பண்ணி தருவேன். சரிங்களா? இது D+ டெம்பர் ப்ரோ. இது வந்து இதுவும் நார்மலாக யூஸ் பண்ணுறதுக்காக ப்ரோ. ஆமாம் ப்ரோ. இதுக்கு டெம்பர்னா சொல்லுவாங்க அது ப்ரோ. அதுவும் காட்டுறேன் ப்ரோ. இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா ப்ரோ? இது டச் பண்ணால் ஃபீல் ஆகும். டச் பண்ணி பாருங்களேன். இது தெரியுதா ப்ரோ? இதை டச் பண்ணி பாருங்க ப்ரோ. இது சாஃப்டாக இருக்குது நல்லா. ஆமாம் ப்ரோ. இந்த டெம்பர்லாம் எப்படி எனக்கு தெரிஞ்சு 300 350 ரூபாய் ஓட்டுறான் ப்ரோ. என்கிட்ட 300 400 தான். என்கிட்ட ஹையஸ்ட்டே என் கடையில் இருக்கிற டெம்பரில் ஹையஸ்ட் ரேட்டே இதுதான் ப்ரோ. 120 ரூபா ப்ரோ. 120 ரூபா. அது மாதிரி என்கிட்ட டெம்பர் கிளாஸே இல்லை ப்ரோ. 120 ரூபா எடுத்துன்னு வந்தால் நல்ல டெம்பரே ஒட்டிட்டு போயிடலாம் ப்ரோ. கேமரா கிளாஸ் இருக்குது ப்ரோ. சரிங்களா? கேமரா கிளாஸ் வந்து ஐஃபோனு ஆண்ட்ராய்டு எல்லாத்துக்கும் இது டெம்பர் ப்ரோ. இது கிளாஸ் மாரி வரும். ஐஃபோன் ஆண்ட்ராய்டு ரெண்டுத்துக்கும் ஒரே ரேட்டு தான் ப்ரோ. என்கிட்ட டெம்பர் கிளாஸும் அதே ரேட். ஐஃபோனுக்கு ஒரே ரேட் தான், ஆண்ட்ராய்டுக்கும் ஒரே ரேட்டு தான் ப்ரோ. டெம்பர் இது இந்த கேமரா டெம்பர் இது 40 ருபீஸ் பண்ணி தரேன் ப்ரோ. 40 ரூபாய்க்கு பண்ணி தரேன் ப்ரோ இந்த டெம்பரை. சரிங்களா? ஸ்கின் இருக்கு ப்ரோ. நார்மல் ஸ்கின் இருக்குல்ல ப்ரோ. ப்ரோ மொபைல் பின்னாடி ஒட்டுற ஸ்கின்னு ப்ரோ. இது எல்லா மாடலும் இருக்கும் ப்ரோ. ஸ்டாக் எனி டைம் இருக்கும். இந்த ஸ்கின்லாம் நான் வெறும் 3 ரூபாய்க்கு பண்ணி தரேன். 3000 ரூபாவா? வெறும் 3 ரூபா ப்ரோ. அதேமாரி இது ப்ரோ சார்ஜர் வயரு, டேட்டா கேபிள் ப்ரோ. சரிங்களா? என்கிட்ட டேட்டா கேபிள் அதிகபட்ச ரேட்டு நார்மல் ப்ரோ. C டைப் நார்மல் பின்னு 2 வருது ப்ரோ. நார்மல் பின்னு 120 தரேன் ப்ரோ, வித் வாரண்டியோடு தரேன். சரிங்களா? C டைப்பு 160 தரேன், வித் வாரண்டியோடு தரேன் ப்ரோ. எல்லாமே வித் வாரண்டி தான் ப்ரோ. சரிங்களா? என்கிட்ட கொடுத்துட்டு இது பண்ணலாம் ப்ரோ. அதேமாரி மோஸ்ட்லி என்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட்டு ஒரிஜினல் தான் ப்ரோ பண்ணுறேன். நான் மார்க்கெட்லேருந்து வாங்கி காப்பிலாம் வாங்கி எதுவுமே பண்ணல ப்ரோ. என் கடையில் எல்லாமே பிலிப்ஸு, போட்டு, ஜெப்ரானிக். பிலிப்ஸ்லாம் அப்போ வந்து ஒரு பிராண்டு ப்ரோ. என்கிட்ட அந்த ஸ்டாக்லாம் இப்போ இருக்குது ஒரிஜினல் ப்ரோ. அதெல்லாம் எல்லாமே வாரண்டி தான் ப்ரோ. என்கிட்டே கிளைம் பண்ணிட்டு போகலாம். ஸ்கின்னு பாருங்கள். கலெக்ஷன் இருக்குது ப்ரோ. ஆக்சுவலாக இது இப்போ ஆஃபர் போடுறது நிறைய கலெக்ஷன் போயிடுச்சு ப்ரோ. எனி டைம் ஸ்டாக் இருக்கும் ஸ்கின்னு ப்ரோ. நிறைய கலெக்ஷன் இருக்கும் ப்ரோ. டிக்ஷனரி மாதிரி வச்சு ப்ரோ நிறைய கலெக்ஷன் இருக்கும் ப்ரோ. இதில் எல்லா ஃபோனுக்கும் அவைலபிளாக இருக்கும் ப்ரோ. இந்த மிஷினில் டெம்பர் கிளாஸும் கட் பண்ணிக்கலாம் ப்ரோ. இப்போது என்கிட்ட வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு மாடல் டெம்பர் கிளாஸ் கேட்குறீங்க ப்ரோ. இப்போ என்கிட்ட அந்த டெம்பர் கிளாஸ் இல்லை. சரி, நான் என்கிட்ட இதில் இல்லைன்னா நான் மிஷினில் கட் பண்ணி டெம்பர் கிளாஸே போட்டு கொடுத்துருவோம் ப்ரோ. என்கிட்ட வந்துட்டு உங்களுக்கு இல்லைன்னு எதுவுமே அனுப்ப மாட்டேன். டெம்பர் கிளாஸு மிஷின்லையாவது கட் பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம் ப்ரோ. சரிங்களா? அதேமாரி அக்சசரிஸ் எல்லாமே இருக்கும் ப்ரோ. பேக் கேஸ்லேருந்து எல்லா மாடலில் இருக்கும். எல்லாமே ரன்னிங் மாடல் தான் ப்ரோ வச்சுருக்கேனே. எல்லாமே ரன்னிங் மாடலாக தான் ப்ரோ இருக்கும். நான் மெயின் கான்செப்ட்டு சர்வீஸ் தான் ப்ரோ. சர்வீஸ் கஸ்டமர் வரணும், சர்வீஸ் பண்ண வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிற மாதிரி தான் ப்ரோ இருக்கும். சரிங்களா? அக்சசரிஸ் எல்லாமே நம்மகிட்ட எனி டைம் இருக்கும். எதனா வேணும்னா கால் பண்ணி விட கேட்டால் கூட நான் அது ரெஸ்பான்ஸ் பண்ணிவிடுவோம் ப்ரோ. அதேமாரி எப்படி போகுதுன்னா ஆக்சுவலாக 2-3 சேனல் யூடியூப் சேனலில் நம்மளது வீடியோ இருக்குது ப்ரோ. சரிங்களா? ஒரே டைமில் எல்லோரும் வந்துட்டா எல்லோரும் ஒரே டைம் 1 ஹவரில் பண்ணி தர முடியாது ப்ரோ. சில பேர் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிற மாரி இருக்கும் ப்ரோ. ஏன்னா வந்துட்டு வீடியோவில் சொல்கிறது ஒன்றா இருக்குது, இங்கே செய்து ஒன்றா. இங்கேருந்து வாங்கிட்டு போகிறவங்க தான் நான் என்கிட்ட எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணிடுறான்னு தெரியும். ஏமாந்தவங்க தான் ப்ரோ என்கிட்ட வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வெளியே ஏமாந்துட்டோம் ப்ரோ, இது அவ்வளோ கொடுத்து பண்ணிட்டோம், இது இவ்வளோ கொடுத்து பண்ணிட்டோம். ஒன்றுமே இல்லை ப்ரோ. ஒன்று என்கிட்ட ஃபோன் பண்ணி லாங்கில் இருந்தாலும் கிட்ட இருந்தாலும் ப்ரோ ஃபோன் பண்ணி டிஸ்பிளே ரேட்டு எவ்வளோ அது மட்டும் ஒரு வாட்டி கேட்க சொல்லுவோம் ப்ரோ. இல்லை லாங்லேருந்து வரவங்க வந்து இருக்கிற எல்லா கடையும் வர வழியில் இருக்கிற எல்லா கடையிலும் ரேட்டு கேட்டுட்டு என் கடைக்கு வர சொல்லுவேன். டிஃப்ரெண்ட் தெரியும்ல ப்ரோ. நான் இப்போ லாங்கில் இருக்கிறவங்க இப்போ கிளம்பி இங்கே வரணும்னு அவசியம் இல்லை ப்ரோ. ஃபோன் பண்ணிவிட்டு இந்த மாடல் டிஸ்பிளே மாற்றணும், எவ்வளோ ஆகும் உங்ககிட்ட அப்படி கேட்க சொல்லுங்க ப்ரோ. நான் சொல்கிற ரேட்டில் வெளியே எங்கன்னா சொல்கிறேன்னா பார்க்க சொல்லுங்க ப்ரோ. நான் கம்மியாக தான் பண்ணுறேன். 200-250 பண்ணி கொடுத்துட்றேன் ப்ரோ. சரிங்களா? ரொம்ப கம்மியாக தான் ப்ரோ பண்ணுறோம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணுறோம். ஒரு நாளைக்கு 20-25 கஸ்டமராக என்கிட்ட வராங்க ப்ரோ. ப்ரோ நம்மகிட்ட எனி டைம் கிளாஸ் இருக்கும் ப்ரோ. கேவ் டிஸ்பிளே எஜ்ஜு டு எஜ்ஜு டிஸ்பிளே வருது இல்லை? என்ன ஃபோன் எடுத்தாலும் நீங்கள் வந்து அதை ஓசி அதான் ப்ரோ சொல்கிறேன். அதுதான் எஜ்ஜு டு எஜ்ஜு டிஸ்பிளே நம்ம பண்ண மாட்டோம் ப்ரோ. ஏன்னா அதோட ப்ராசஸர் வேறு, ஒர்க்கிங் வேறு ப்ரோ. நம்ம வந்து LED LCD 2 டிஸ்பிளே பண்ணுறோம் ப்ரோ. LCD டிஸ்பிளே ப்ரைஸ் வந்து 600லேருந்து 900 தான் ப்ரோ. அது மேலே நான் ₹1 சார்ஜ் பண்ண மாட்டேன். இதுவரையும் நான் 900 கூட சார்ஜ் பண்ணதே இல்லை. 750-800 தான் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவரையும் 600 பண்ணிகிட்டு இருக்கேன். நான் 900 கூட இதுவரையும் பண்ணதில்லை ப்ரோ. ஏதாவது பெரிய மாடல் வந்து 900 ஆகும் ப்ரோ. LED டிஸ்பிளே வந்து அது மாடலுக்கு ஏற்ற மாரி மாறும் ப்ரோ.
எல்இடியே பண்ணுறோம், எல்சிடியே பண்ணுறோம் ப்ரோ. எல்சிடி 900 மேலே நான் ரேட் தான் ப்ரோ சொல்கிறேன். எல்லாமே பண்ணலாம் ப்ரோ. ஐஃபோன் கூட பண்ணலாம் ப்ரோ. ப்ரோ ஐஃபோன் எனக்கு தெரிஞ்சு மொபைலோட பாதி காஸ்டே டிஸ்பிளே தான் ப்ரோ. ஓசிலே முடிச்சிடலாம். அதான் 1500 1800 அந்த ரேஞ்ச் வந்துடும். நம்ம வந்து 20,000 30,000 செலவு பண்றது அவ்வளோலாம் பண்ணுவேன் ப்ரோ. அதிகபட்சம் 2500 ப்ரோ. பெரிய மாடலே சொல்கிறேன், ஹை ரேஞ்சே சொல்கிறேன். 2500 பண்ணிடலாம் ப்ரோ. 2500 ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, அது மேலே வராது ப்ரோ. சர்வீஸ் தான் ப்ரோ மெயின் கான்செப்டாக ப்ரோ. ரொம்ப லோ ப்ரைஸில் பண்ணிடுறோம் ப்ரோ. நாங்கள் வந்து 25 ரூபாலேருந்து சர்வீஸ் பண்ணுறோம் ப்ரோ. சரிங்களா? பட்டன் ஃபோன் மொபைலுக்கு மைக் மாற்றலாம் வெறும் 25 ரூபாய்க்கு பண்ணி தரோம் ப்ரோ. எங்கேயுமே பண்ண மாட்டான். 25 ரூபாய்க்கு சர்வீஸ் பண்ணுறாங்களா ப்ரோ? எங்கேயுமே பண்ண. ஒரு ஃபோனை கழட்டி மாட்டாலும் 150 ரூபா சார்ஜ் பண்ணிடுறான் ப்ரோ. அந்த ஃபோன் ரெடி ஆகுதோ இல்லையோ, உங்கள் ஃபோனை கழட்டி மாட்டிடும் 150 சார்ஜ் அது பண்ணிடுறான் ப்ரோ. நாங்கள் 25 ரூபாலேருந்தே சர்வீஸ் பண்ணி தரோம் ப்ரோ. மைக் மாற்றினா 25 ரூபா ப்ரோ. பட்டன் ஃபோன் சார்ஜர் பின்ன மாற்றினா 100 ரூபா ப்ரோ. சரிங்களா? அது 70 ருபீஸ்லேருந்தே இருக்குது ப்ரோ. 70 ருபீஸ் ஹெட்செட்லாம் வாரண்டி இல்லை ப்ரோ. 70 ருபீஸ் ஹெட்செட்லாம் 70 ருபீஸில் லோக்கல் பிராண்டு நீங்கள் எந்த பிராண்டை கேட்டு வந்தாலும் நான் தரேன் ப்ரோ. போட்டு, ரியல்மி எல்லாமே காப்பி இருக்குது ப்ரோ. எல்லாத்துலையும் தரேன் ப்ரோ. 70 ரூபாய்க்கு தரேன் ப்ரோ. வாரண்டி வேணும்னா 180 வரும் ப்ரோ. 6 மந்த் வாரண்டி பண்ணி தரேன். 6 மந்த் 180 செலவு பண்ணி 6 மாதம் நீங்கள் செலவே பண்ண வேணாம் ஹெட்செட்டுக்காக. ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணக்கூடாது ப்ரோ. வாரண்டி ப்ராடக்ட் நான் எது கொடுத்தாலும் ஃபிசிக்கல் டேமேஜ் பண்ணக்கூடாது ப்ரோ. இருக்குது ப்ரோ. கொரியர் ஆப்ஷன் வந்து ஆக்சுவலாக ரொம்ப லாங்லேருந்து வரவங்க வந்து கொரியர் போட்டால் நாங்கள் வந்து பண்ணி தரோம் ப்ரோ. கொரியர் வந்து கடை அட்ரஸ் பண்ணி தர மாட்டோம் ப்ரோ. என்னோட வீட்டு அட்ரஸ் தான் கொடுப்பேன். ஏன்னா கடை எப்போ மூடுவோம் அதுமாரி தெரியாது ப்ரோ. அதனால் நான் வீட்டு அட்ரஸ் கொடுத்துருவோம். கொரியர் வீட்டுக்கு வந்துன்னு அவங்க கால் பண்ணிவிட்டு சொல்லிவிடுவோம் ப்ரோ. அதேமாரி நான் மொபைலை ரெடி பண்ணிவிட்டு அவங்களுக்கு வீடியோ கால் பண்ணிவிட்டு அப்புறம் தான் எனக்கு பேமெண்ட் பண்ணாலே போதும் ப்ரோ. எனக்கு கொரியர் அவங்க போகிற கொரியர் சார்ஜ் அவங்க தான் இருக்கும் ப்ரோ. ரிட்டர்ன் நான் போட்டுருவேன், அது சேர்க்க மாட்டேன் ப்ரோ. கொரியர் போகிறவங்களுக்கு நான் அந்த காம்ப்ளிமெண்ட் ஆஃபர் சொன்னேன்ல ப்ரோ, காம்போ ஆஃபர்ன்ட்டு டிஸ்பிளே ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணால் அது ஹெட்செட்டும் ஃப்ரீயாக போட்டு தரோம் ப்ரோ. ஏன்னா அவ்வளோ லாங்லேருந்து பண்ணுறதுனால. கடை பேர் வந்து மொபைல் வேர்ல்டு. கடை வந்து கரெக்டாக கீழ்பாக் கார்டனில் லொக்கேட்டாக இருக்குது ப்ரோ. லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா ப்ரீமியர் மோட்டார்ஸ் கார்டன், கீழ்பாக் கார்டன் சிக்னல், கீழ்பாக் கார்டன் மென்டல் ஆஸ்பத்திரிலாம் ரொம்ப ஃபேமஸ் ப்ரோ. தர்மராஜா கோயில் கேட்டு வந்தாலே நிறைய பேர் தெரிஞ்சிடும். நீங்கள் வந்துட்டு கால் பண்ணாலே நாங்கள் உங்களை கைட் பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுவோம்.